இன்னைக்கு டெனிஸ் கிச்சன் கிடையாது, இது யாஸ்மி கிச்சன். இன்னைக்கு நான் டான்ஸ் கிளாஸ்க்கு ஸ்நாக்ஸ் கொண்டு போகிறதுக்காக பொட்டேட்டோ வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். நாங்கள் பார்க்கலாம். இன்னைக்கு பெட்கம் செய்யறதுக்காக நான் ஒரு பாக்கெட் பெட் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 1/2 கிலோ உருளைக்கிழங்கு, 2 டீஸ்பூன் மைதா மாவு, 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியாக ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். 1/2 டீஸ்பூன் உப்பு, ஒரு கேனாவும் சில்லி ஃப்ளேக்ஸும் எடுத்து வச்சுருக்கேன். 1/2 டீஸ்பூன் சில்லி பவுடர், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் பெட்கம் செய்யறதுக்காக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம வந்துட்டு நல்லா இதை அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க பெட்கம்ஸாக அதை போட்டு வறுத்துக்க போகிறோம். இப்போ கம்மியாக இருக்கும், நான் கறிக்கிடும். நாங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்க மறந்துடாதீங்க. அப்போ தான் நம்ம பெட்கம்ஸ் ரொம்ப டேஸ்டியாக கிறிஸ்பியாக வரும். நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. அமர்த்திக்க போகிறோம். நல்லா மறுமருன்னு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா கூட விட்டு போகாது. ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அடுத்து நல்லா செய்யணும், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்த பெட்கம்ஸ் வந்துட்டு ஒரு கப் எடுத்துருக்கேன். அமைக்கி கட்டி இல்லாமல் பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். உருளைக்கிழங்கு எடுத்து கட்டி இல்லாமல் எடுத்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு கூட இருக்க எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்குல சில்லி ஃபிஷ்ஷை ஒரு கிழங்கு மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க ஆனியனை போடுறோம். இப்போ நம்ம மிளகாய் தூள், கரம் மசாலா மிக்ஸ் பண்ணுறோம். ஆல்ரெடி உப்பு போட்டிருந்தாங்க, 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பெட்கம்ஸில் பால் சேர்த்துக்கணும். இப்போ இதையும் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கோம். பெட்கம் ரெடியாக இருக்குது. இந்த 2 மாவையும் கோட்டின் போகிறதுக்காக தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த 2 மாவையும் இப்போ ஒரே பவுலுக்குள்ள போட்டுக்க போகிறோம். இப்போ இந்த பவுடரில் இந்த தண்ணியை வந்துட்டு ஊற்றி மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி கலந்து எடுத்துக்கிட்டோம். தண்ணி மிக்ஸ் பண்ணி கூட கோட்டிங்காக பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பெட்செஞ்சு வச்சுருக்க பொட்டேட்டோஸை மாட்டில் போட்டுக்கணும். பொட்டேட்டோ மிக்சரை இந்த மாதிரி நல்லா ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி ஷேப்பில் எல்லா பொட்டேட்டோவையும் நக்கட்ஸ் மாதிரி உரிச்சு எடுத்துக்கலாம். ரெடியாக இருக்குது. இப்போ நல்லா டிப் பண்ணியாச்சு. இதை பெட்கம்ஸில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம நக்கட்ஸ் நல்லா சூப்பராக இருக்குது. இந்த ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தூரத்தில் நிற்கோங்க, இல்லைன்னா வந்துட்டு எண்ணெய் நம்ம மேலே தெரிச்சிடும். வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வந்துட்டு எண்ணெய் ரொம்ப அதிகமாக ஊற்றா உள்ளேலாம் வேகாது, வெளியே மட்டும்தான் வெந்திருக்கும். ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஆனால் மீடியம் ஹீட்டில் வச்சு ஃப்ரை பண்ணணும். இப்போ நம்ம நக்கட்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து என் டான்ஸ்க்காக ஜாலியாக கொண்டு போகிறேன். பாருங்க, பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. நான் செஞ்ச இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். பாய்.